ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாஸ் குக்கிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பேக் டு 90s வீடியோவுடைய செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் பார்ட் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாக்கெட் கடிகாரம் தான். ஸோ நம்ம காந்தி தாத்தா காலத்தில் யூஸ் பண்ண லாக்கெட் கடிகாரம் வந்து நிறைய டிசைன்ஸில் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீடியோ கேம்ஸ் தான். ஸோ இந்த வீடியோ கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ள பேட்ரி போட்டு நீங்கள் பட்டன் அமுக்குனீங்கன்னா பாக்ஸாக வந்து பில்டிங் மாதிரி சேரும். ஸோ இந்த கேம்ஸ் வந்து விளையாடுறப்ப டைம் போட தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேர்டு மாதிரி மண்ணில் செஞ்சு வச்சுருக்காங்க. அதில் அந்த ஹோல்ஸ்குள்ளே தண்ணி ஊற்றி நீங்கள் இது வழியாக ஊதுனீங்கன்னா அது குயில் மாதிரி சவுண்டு கேட்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து மேஜிக் ஸ்ப்ரிங் மாதிரி வச்சுருந்தாங்க. இதை நீங்கள் கீழே புஷ் பண்ணிங்கன்னா அது அழகாக மேலேயும் கீழே போய்ட்டு வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சுற்றுறது மாதிரி வச்சுருந்தாங்க, அதுவுமே பார்க்குறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்லாப் ஸ்கேல் வச்சுருந்தாங்க. இதை நம்ம ஓங்கி கையில் அடித்தோம்னா போய் மாட்டிக்கிறோம். ஸோ இதுவுமே அழகாக ஃப்ளவர் மாதிரி வச்சு ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சில்வரில் ஸ்டிக்கு மாதிரி இருக்கும். அதில் வந்து மங்கீஸை வந்து கீழே பிடிச்சி இழுத்தோம்னா அது மேலே போய்ட்டு கீழே வரும். இந்த கேம் பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தலையில் மாட்டுற மாதிரி ஹேங்கிங் அம்பர்லா தான். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் ஸ்டிக்கு மாதிரிலாம் இருக்காது, இந்த மாதிரி வந்து எலாஸ்டிக்கில் அம்பர்லா மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதை நம்ம தலையில் மாட்டிட்டோம்னா அது அழகாக நம்ம பார்த்துக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக என்ன கேம் பார்த்தீங்கன்னா கிட்டி புல்லன்னு வாங்க. ஆக்சுவலாக இது வந்து கில்லின்னு சொல்லுவாங்க, நாங்கள் தான் கிட்டி புல்லன்னு சொல்லுவோம். ஸோ அதையுமே ரொம்ப அழகாக வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஏகப்பட்ட வெரைட்டியில் வந்து இங்கே கேம்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து நமக்கு அந்த ஓல்டு மெமரிஸை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இது ஸ்லேட்லேயே வந்து குட்டி ஸ்லேட் வச்சுருந்தாங்க. சைடில் பென்சில் இருக்கும், நம்ம எழுதிட்டு கீழே கதை பிடிச்சி இழுத்தோம்னா அந்த இது அழிஞ்சிரும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா 90ஸில் யூஸ் பண்ண கேம்ஸ் தான். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் ஒரு மாதிரி ஹோல்ஸாக இருக்கும், சுற்றி வந்து நிறைய கோலி குண்டு வச்சுருப்பாங்க. இந்த கேம் வந்து பிரெயின் கேம்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சால்வ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ஒரே ஒரு குண்டு அவங்க தான் வின்னு. ஸோ ரொம்ப இந்த கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா யோயோ மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து இப்போ வந்துருக்க யோயோ போல் புது மாடலில் இருந்துச்சு. அடுத்து நிறைய விதமான பால்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நான் ஒன்று அவங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா குட்டி பம்பரம். ஸோ இதை நீங்கள் கையில் உள்ளங்கையிலே அழகாக நீங்கள் விட்டிங்கன்னா அது அழகாக சுற்றும். ஸோ இது ஒரு வகையான கேம்ஸ் தான். இந்த பால்ஸ் வந்து அப்படியே சுற்றி வரும். லாஸ்ட்டில் அந்த நடுவில் இருக்கிற சர்க்கிளில் எல்லா பால்ஸையும் சேர்த்துச்சுன்னா நம்ம வின்னு. ஸோ பால்ஸுமே அழகாக ஸ்மைலி பால்ஸ் மாதிரி கலர்ஃபுல் பால்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து டிக்டாக்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் டப்புன்னு அடிச்சிங்கன்னா சவுண்ட் கேட்டே இருக்கும், நமக்கு சொடுக்கு போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே அந்த யோயோலே வந்து ஒரு பேங்கிள் டைப்பில் இது நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பம்பரம். இதுவும் நம்மளுடைய 90s ஆல் டைம் ஃபேவரட் தான். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து அப்போ 90ஸில் யூஸ் பண்ண யோயோ. இது இப்படி தான் இருக்கும் ஃபஸ்ட்டு. இப்போ நிறைய விதமான மாடல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ இதுவுமே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து இப்போ வந்திருக்க மாடல் யோயோ. பார்க்குறதுக்கு உடுக்க டைப்பில் இருக்குது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து வாட்டர் கன் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹோல்ஸ்குள்ளே வந்து தண்ணி ஊற்றி அடிச்சிங்கன்னா தண்ணி மேலே தெரிக்கும். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ பாலே பார்த்திங்கன்னா அழகாக வந்து பார்பி ஃபோட்டோ போட்ட பால்லாம் வச்சுருந்தாங்க. மாதிரி பென்சில் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பென்சில் வச்சுருந்தாங்க, பார்க்குறதுக்கு ராக்கெட் மாதிரி இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோலி குண்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதை வச்சு நம்ம கோலி விளையாடலாம். இதுவுமே வந்து 2 விதமான டைப்பில் வச்சுருந்தாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த கோலி குண்டு பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு குட்டி கிண்ண மாதிரி இருந்துச்சு, அதில் திரி இருந்துச்சு. ஸோ எண்ணெய் ஊற்றி நீங்கள் பொருத்திட்டு தண்ணிக்குள்ளே ஊற்றிங்கன்னா அது அழகாக சுற்றிக்கிட்டே வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா லேசர் லைட் தான். ஸோ இதில் நிறைய விதமான ஷேப்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொன்றா இதை வந்து அசம்பிள் பண்ணிவிட்டு நீங்கள் லைட் அடிச்சிங்கன்னா அது ஒவ்வொரு டிசைன்ஸில் வரும். இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரிக்கன் லைட் வச்சுருந்தாங்க. ஸோ இது 90ஸில் இது ரொம்ப எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ட்ரம் மாதிரி இருக்கும், நம்ம அதில் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு
திரி நனைச்சி விட்டுட்டு லைட் சைடில் அந்த நாப் மாதிரி இருக்கும், அதை நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்கன்னா இந்த திரி மேலே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதில் தீபம் ஏற்றிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம 90ஸில் ஸ்கூலுக்கு போகிறப்ப யூஸ் பண்ண ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ ரப்பர், பென்சில்ஸ் எல்லாத்தையும் வந்து லிப்ஸ்டிக் டைப்பில், அதே மாதிரி ஸ்பூன் டைப்பில், ஸோ பொம்மை டைப்பில், அந்த மாதிரி நிறைய விதமான வெரைட்டியில் பென்சில் இரேசர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி லஞ்சுக்கு யூஸ் பண்ணுற அந்த பேஸ்கெட்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் கதாயுதம்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய விதமான கலர் புக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பென்சில்ஸ், க்ரையான்ஸ், வாட்டர் கலர்ஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ குழந்தைங்களுக்குலாம் போர் அடிக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி கலர் புக்ஸ் நிறையா வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த க்ரையான்ஸ் வச்சு கலர் அடிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு மாதிரி டைம் போகிறதே தெரியாது. ஃபிங்கர்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கேமரா மாதிரி வச்சுருந்தாங்க. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து நடுவில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்குது, மேலே ஒரு நாப் இருக்குது. அந்த நாபை நீங்கள் அமுக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா உள்ளுக்கு நிறையா ஃபோட்டோஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த இது ஒரு கேம்ஸ் மாதிரி தான். ஸோ அந்த மேலே இருக்க சாண்டு வந்து கீழே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வச்சு நிறையா கேம்ஸ் விளையாடுவாங்க. இப்போ நிறைய கார்ஸ் வச்சுருந்தாங்க, குட்டியாக க்ளோப் வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய விதமான விளையாட்டு சாமான்கள்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வுட்டில் பண்ண அந்த 7 ஸ்டோன்ஸ் கேம்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பார்பி செல்ஃபோன் வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார்பி செல்ஃபோன் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இது எப்படி இருக்குது உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா ஃப்ளிப் டைப்பில் இருக்குது. ஸோ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு பட்டனாக அமுக்குனீங்கன்னா ஒவ்வொரு பட்டன்லேருந்து ஒவ்வொரு சவுண்ட்ஸும் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நிறையா விதமான வெரைட்டியில் பசில்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பசில்ஸ்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த பிரெயின் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா க்ளேஸ் வச்சுருந்தாங்க. ஸோ க்ளேஸ்லாம் பார்த்திங்கன்னா பேக்கெட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்குரிய ஷேப்ஸ்லாம் பக்கத்தில் வச்சுருந்தாங்க. மாதிரி பபுள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸில் பைக்ஸ், கார்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நிறைய விதமான கன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா விசிறி வச்சுருந்தாங்க. அந்த விசிறி பார்க்குறதுக்கு ஜாப்பனீஸ் விசிறி மாதிரி இருந்துச்சு. இது ஆக்சுவலாக வந்து ஓலையிலே பண்ணியிருக்காங்க. இதில் வீசுகிறப்ப நல்லா காற்று வரும். இது பார்த்திங்கன்னா கிளிகிழிப்பை. ஸோ இதை நீங்கள் ஆட்டுறப்ப நல்லா சத்தம் கேட்கும். ஸோ அழுகிற குழந்தைங்க சீக்கிரம் அழுக நிப்பாட்டிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறப்ப யூஸ் பண்ணுற நிறைய விதமான ரீஃபில்ஸ் வச்சு நிறையா வச்சுருந்தாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 90ஸில் ரொம்ப ஃபேமஸான பொம்மை தான். இது ஆக்சுவலாக பிளாஸ்டிக் பொம்மை தான். ஆனால் அந்த பொம்மை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. எங்கள் சின்ன வயசில் எங்கள் தாத்தாலாம் எனக்கு இந்த பொம்மை வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்ல ஞாபகம் இருக்குது. அப்புறம் குட்டி குட்டி ரேஸ் கார்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ட்ரம்பட் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பிளாஸ்டிக்ஸில் வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்டியல்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இதுவே வந்து முயல் ஷேப்பில், டெடிபேர் ஷேப்பில் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறப்ப அவங்க ரொம்ப சந்தோஷமும் படுவாங்க. நான் பணம் சேர்க்கறதுக்கு ரொம்ப அவங்க ஆசைப்படுவாங்க. அப்புறம் அங்கே பார்த்த பொம்மையே இங்கே கொஞ்சம் பெரிய சைஸில் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி சேர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு சேர்ஸுமே ரொம்ப ரியலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ வயரில் பின்ன கட்டில் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நிறைய விதமான ரப்பரில் பண்ண இந்த பூச்சி வகைகள், பாம்பு, தவளை, எலி, தவக்கலை மாதிரி, டால்ஃபின் மாதிரி, அந்த மாதிரி வந்து நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்குறப்ப நம்ம 90ஸில் நிறைய பேர் பயமுறுத்தியிருக்கோம். ஸோ அந்த ஞாபகம்லாம் நமக்கு வருது. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்து இது பார்த்திங்கன்னா மேஜிக் ஸ்லேட்டு. இதே வந்து நம்ம பெருசாக இங்கே வச்சுருக்காங்க. இது நல்லா குவாலிட்டியாக இருக்குது. சைடில் பென்சில் கொடுத்துருக்காங்க. கீழே அந்த நாப் இருக்குது. ஸோ எழுதிட்டு நீங்கள் நாபை பிடிச்சி தள்ளினீங்கன்னா அது அழிஞ்சிரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மினி ட்ரெயின் ப்ளே செட்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது தான். இதெல்லாம் நாங்கள் வாங்கி விளையாண்டுருக்கோம். அதுமாதிரி இரேசர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய விதமான பொம்மை டைப்பில் வச்சுருக்குறாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மினியேச்சர் செட் வச்சுருக்குறாங்க. ஸோ இதை நம்ம இரும்பில் வச்சுருக்குறாங்க. இரும்பிலே வந்து அடுப்பு, இருப்பு சட்டி, இட்லி தட்டு, தோசைக்கல், கடாய் மாதிரிலாம் அழகாக வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி சில்வரில் பார்த்திங்கன்னா அந்த சப்பாத்தி மேக் பண்ணுற அந்த கரண்டி மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து தூக்கு, அப்புறம் வந்து பேசின் மாதிரி மூடி போட்ட மாதிரி பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம ஒரிஜினலாக நம்ம சமையலில் யூஸ் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஸோ நீங்கள் மினியேச்சர் குக்கிங் பண்ணுறவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்காக வச்சுருந்தாங்க. ஃபில்ட்ரு மாதிரிலாம் கூட வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பொம்மை தான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிறைய விதமான கீ செயின்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து இந்த கார்ட்டூன் கேரக்டரில் வர கீ செயின்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த அவெஞ்சர்ஸில் வர கேரக்டருடைய கீ செயின்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஹேமர் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி முகமுடி மாதிரி கீ செயின்ஸ் வச்சுருந்தாங்க. கன் மாதிரி கீ செயின்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ கீ செயின்ஸ்லேயே வந்து ஏகப்பட்ட வெரைட்டியில் வந்து கீ செயின்ஸ் வச்சுருந்தாங்க. அது மாதிரி இந்த பாக்ஸிங் பண்ணுற க்ளவுஸ் மாதிரிலாம் கீ செயின்ஸ் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்துச்சு, ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. அது குட்டியாக டால்ஃபின் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ கீ செயின்லேயே இவ்வளோ விதமான வெரைட்டி வந்து நான் இங்கே தான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு சூப்பராக வச்சுருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தா இதுவும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டானது தான் பசங்களுக்கு, ஃபிஜிட் ஸ்பின்னர். ஸோ இதுவே பார்த்திங்கன்னா நிறைய விதமான வெரைட்டியில் இருந்துச்சு. ஸோ 3 ரெக்கை உள்ளது, 4, 5, 6 அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அப்படி பிளாஸ்டிக்ஸ்லேயே மினியேச்சர் செட்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. நிறைய பால்ஸ் வச்சுருந்தாங்க, பெரிய பெரிய கன்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா சில்வர்லேயே சொப்பு ஜாமாஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இதுலேயுமே தட்டு, கரண்டி, அடுப்பு, இட்லி தட்டு எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பிளாஸ்டிக்கில் சிலிண்டர் வித் கேஸ் ஸ்டவ்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் தான். அதுவுமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டியில் ரொம்ப ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. டோனட் மாதிரி, பொம்மை மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அந்த குட்டியாக அயன் பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஒரிஜினலாகவே இருந்துச்சு. மிக்ஸி ஜார்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மினியேச்சர் செட் பார்த்திங்கன்னா வுட்டில் வச்சுருக்காங்க. ஸோ வெஜிடபிள் கட் பண்ணுற அந்த பலகையும் நைஃபும் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற அந்த பலகை கட்டை வச்சுருந்தாங்க. தயிர் மத்து, பருப்பு கடையில் மத்து வச்சுருந்தாங்க. ஸோ வுட்டிலையுமே பார்த்திங்கன்னா மினியேச்சர் செட்டு நிறையா வச்சுருக்குறாங்க. ஸோ நீங்கள் மினியேச்சர் குக்கிங் பண்ணுறது இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பிளாஸ்டிக்ஸில் சொப்பு ஜாமாஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அதை வச்சு கொண்டு போகிறதுக்கு பேஸ்கெட்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சிங்க் மாதிரிலாம் வந்து பிளாஸ்டிக்கில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. ஸோ சொலகு குட்டியாக வச்சுருக்காங்க. டிஃபன் கேரியர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க. குட்டியாக வாளி வச்சுருக்குறாங்க. டிஃபன் பாக்ஸில் 2 விதமான டைப்பில் வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எந்த ஜாமானை வாங்குறது, எதை விடுறது அப்படின்றதே ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப யூஸ் பண்ண ஃபேவரட்டான ரீஃபில்ஸ் தான். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெனால்ட்ஸ் ரீஃபில்னு சொல்லுவாங்க. ஸோ இதை ப்ளூலேயும் இருக்குது, பிளாக்லேயும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப சூப்பராக எழுதும். அதே மாதிரி இங்க் பென்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்க் வந்து ஊற்றி எழுதுகிற பேனா மாதிரி. இப்போலாம் அதை யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. இது ரிப்பேர் ஆனால் கூட நம்ம வந்து நிப்பில் வந்து பிளேடை வச்சு கீழே நம்ம யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நல்லா. நான் இந்த கடைக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. 90s மெமரிலாம் ரொம்ப ரொம்ப ஞாபகப்படுத்துது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த கடைக்கு வாங்க. நீங்கள் வரப்போ கண்டிப்பாக அவங்க பசங்களை கூட்டிகிட்டு வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நம்ம 90ஸில் என்னென்ன யூஸ் பண்ணோம் அப்படின்றது அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கூட்டிகிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்னென்ன பிடிச்சிருந்துச்சி அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட கடைசியில் நான் நிறையா ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றதையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மாஸ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கடையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். 3 ஃப்ளேவரில் பெப்சி ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கேன். இது ஒவ்வொரு ஐஸ்கிரீமே 5 rupees தான். என்னென்ன மிட்டாய் வாங்கியிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். கலர் அப்பளம் 3 பேக்கெட் வாங்கியிருக்கேன். கயிறு மிட்டாய் 1 பேக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு மிட்டாயுமே வந்து ஒவ்வொரு விதமான ப்ரைஸஸில் இருக்கும். ஜவ் மிட்டாய் 1 பேக்கெட் வாங்கியிருக்கேன். அதில் 1 மிட்டாய் அதில் இருக்கும். அடுத்து வந்து மம்மி டேடி மிட்டாய் 1 வாங்கியிருக்கேன். அடுத்தது வெடி மிட்டாய் வாங்கியிருக்கேன். பால்கோவா மிட்டாய் வாங்கியிருக்கேன். இது வந்து மேஷ்மெல்லோ, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து காசு மிட்டாய். இது வந்து ஜாம் மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. 2 விதமான ஃப்ளேவரில் இருந்துச்சு. இது வந்து குச்சி மிட்டாய். இது வந்து ஜெல்லி மிட்டாய் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து செங்கல் மிட்டாய். ஸோ நான் இன்றைக்கி எல்லாமே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் அடிக்கடி சாப்பிடக்கூடாது. என்றைக்காவது நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வாங்கி சாப்பிடலாம். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.